வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு கலாஸ் ஹெல்தி சமையல். இன்னைக்கு நம்ம பார்க்க போற டிஷ் தும்பை இலை சூப். இந்த தும்பை இலை சூப் வந்து சளிக்கு ரொம்ப நல்லதுங்க. வாரத்துக்கு ஒரு நாள் குழந்தைங்களுக்கு இந்த தும்பை இலை சூப் கொடுத்துட்டு வந்தீங்கன்னா அவங்களுக்கு சளி ரொம்ப சீக்கிரம் பிடிக்காது. வாங்க இது எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இதுதாங்க தும்பை செடி. இது கிராமத்துலலாம் கிடைக்கும். இது இலையை மட்டும் நம்ம பறித்து யூஸ் பண்ணிக்கலாம். பாருங்க, இப்படி தான் பறிக்கணும். மற்றபடி தண்டோ வேரோ தேவையில்லை. இந்த மாதிரி பறித்து தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இதில் இருக்கிற பூவும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இதை சக்கரை பூன்னு சொல்லுவாங்க. 90s கிட்ஸுக்கெல்லாம் இது நல்லா தெரியும். இந்த பூவை தேங்காய் எண்ணெயில் போட்டு கொதிக்க வச்சு அந்த எண்ணெயை யூஸ் பண்ணிட்டு வந்தோம்னா பொடுகு தொல்லை இருக்காது அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னைக்கு நம்ம இந்த பூவும் சேர்த்து சூப்பு செய்யலாம். தும்பை இலை சூப் செய்ய தேவையான பொருட்கள்: தும்பை இலை பூ 1 கப், வெங்காயம் 12, பூண்டு ஒரு 10 பல் எடுத்துக்கலாம், மிளகு 1 ஸ்பூன், ஜீரகம் 1 ஸ்பூன். இது எல்லாமே மிக்சியில் போட்டு நல்லா கொரகொரப்பாக அரைச்சிக்கலாம். நைஸாக அரைக்கணும்னு அவசியம் இல்லை. இப்போ இது எல்லாத்தையும் ஒரு குக்கரில் போட்டு 1/2 கப் தண்ணி ஊற்றி உப்பு போட்டு 3 விசில் விட்டு வேக வச்சிடலாம். இது வேக கொஞ்சம் லேட் ஆகும். 3 விசிலும் கூட எடுத்துக்கலாம். இதை வந்து குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரை யார் வேணாலும் குடிக்கலாம். அவ்வளோதாங்க. இதை வடித்து எடுத்துட்டோம் அப்படின்னா சுவையான தும்பப்பூ சூப் ரெடி. இதை செஞ்சு பார்த்து எப்படி இருக்குன்ட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ.